கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று காலை முதல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நீர்நிலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் சாலைகளிலும் தண்ணீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. நாகர்கோவில் பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலையில் தண்ணீர் தேங்கி நின்றதால் 2 சக்கர வாகனங்களில் செல்பவர்களும் 4 சக்கர வாகனங்களில் செல்பவர்களும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாயினர். தற்போது பல இடங்களில் மழை சற்று ஓய்ந்து வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது.